ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிவா யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிப்பேரான எல்இடி பல்பை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பழைய பல்பு 2018 வாங்கின பல்பு சர்வீஸ்க்கு வந்திருக்கு. அது எரிதான் ஃபஸ்ட்டு செக் பண்ணிப்போம். பார்த்திங்கன்னா போட்டு வந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த லைட் போட்டு நம்ம செக் பண்ணிப்போம் எரிதானே. பார்த்தா மின்னு அடிக்குது. பார்த்திங்கன்னா லைட் எரியல. இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம பார்த்திங்கன்னா இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதில் பார்த்திங்கன்னா லைட் எங்கேயுமே இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும்போது எல்லா லைட்டும் நல்லா தான் இருக்குது. நம்ம இதை மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு. இப்போ நம்ம இதை மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தா இதில் பார்த்திங்கன்னா டிரைவர்லாம் நல்லா தான் இருக்குது. எம்சிபி மட்டும்தான் ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம கையில் 9 வாட் எம்சிபி எடுத்து இதில் போடுவோம். இதில் போட்டால் எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ வாங்க நம்ம எம்சிபி மாற்றிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட பழைய எம்சிபி ஒன்று இருக்குது. அந்த எம்சிபியில் ஹீட்சிங் பேஸ்ட் தடவி வச்சுக்கலாம். ஹீட்சிங் பேஸ்ட் தடவி வச்சுருக்கோம். இதை நம்ம ஹீட் பண்ணி ரிமூவ் பண்ணிப்போம். நீங்கள் ஸ்க்ரூ யூஸ் பண்ணல, எல்லாம் ஃபெவிகால் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த எம்சிபி எடுத்துகிட்டு நம்ம சீவிப்போம். அந்த கட்டரை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அது ஒயர் வெட்டிடும். இந்த கட்டரை தான் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி எடுத்துப்போம். நம்ம ஹீட்ஸிங் பேஸ்ட் தடவி வச்சுருக்கேன். எம்சிபியில் லைன் கொடுத்து பார்ப்போம் எரியுதானே. பேஸ்ட் லைட் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ சால்ட்ரிங் பண்ணி வச்சு இப்போ இது எரியுதுன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லாவே எரியுது. ஸோ இதுதான் நம்ம ஃபியூஸ் பண்ண பல்பெலாம் செய்ய வேண்டியது. இது நம்ம எதாவது தெரிஞ்சவங்களுக்கு அதாவது நம்ம ஓன் யூஸுக்கு அந்தமாரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்தமாரி வேஸ்டான பல்பை தூக்கி போடாமல் நம்ம பாதுகாப்பு வச்சு யாரும் எலக்ட்ரிஷியன் கொடுத்தா அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கேளுங்க. மேக் பண்ணியாச்சு. இது இப்போ நம்ம எரிதம் செக் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா 9 வாட்ஸ் பல்பு பக்காவாக எரியுது. ஸோ இது போல் ஏதாச்சும் ஃபியூஸ் பண்ண பல்பு இருந்துச்சுன்னா ரெடி பண்ணுறதுக்கான மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சுன்னா, அதாவது இந்த எம்சிபி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வேறு எம்சிபி மாற்றி நம்ம இப்போ பல்பு ரெடி பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு எம்சிபி இல்லாச்சு டிரைவரு எது தேவைப்பட்டாலும் நமக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.